அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் மணிரத்னம் அவர்களும் ஜெயேந்திரன் அவர்களும் இணைந்து நவரசா என்கின்ற தலைப்பில் 9 குறும்படங்களை தந்திருக்கின்றார்கள். அதை பற்றி ஒரு சிறிய அலசல். இது ஒரு டிப்பிக்கல் சீரீஸ் கிடையாது. அதாவது ஒரு எபிசோட் பார்த்தா அதை நம்ம அடுத்த எபிசோடுக்கு அதை நம்மளை போய் லீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஈச் ஆஃப் தெம் இஸ் இண்டிவிஜுவல் ஸ்டோரி, இண்டிவிஜுவல் ஃபில்ம்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபில்ம் எதிரி. எதிரி கம்பேஷன், கருணை என்ற ஒரு இமோஷனை பற்றி பேசுது. கம்பேஷன்றது ஒரு கட் ஃபீலிங்லேருந்து, ஒரு அடி வயிற்றுலேருந்து வர ஒரு ஃபீல். இது அமாங் ஆல் த டைப்ஸ் ஆஃப் லவ், திஸ் இஸ் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தப்பு பண்ண ஒரு இளைஞன் ஒரு மன்னிப்பு தேடி வரான். அந்த மன்னிக்கிற ஒரு ஸ்தானத்தில் இருக்கிற அந்த அம்மா மன்னிக்கிறதுக்கு நானே தகுதி இல்லாதவளாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். த காஸ்டிங் இஸ் அமேசிங். ரேவதி, பிரகாஷ்ராஜ், விஜய் சேதுபதினா இவங்கக்கிட்ட நம்ம எதையுமே கம்மியாக எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பட் வாட் இஸ் அ ப்ராப்ளம் வித் திஸ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னால், ரொம்ப ட்ரமாட்டிக்கான ஒரு கன்வர்ஷனாக இருக்கிற மாதிரி, இது ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்குதா அப்படின்னா ஒரு சிறிய கொஸ்டின் மார்க். செகண்ட் ஃபில்ம் சம்மர் 92. இது பேசப்படுற இமோஷன் ஹசியா, லாஃப்டர், ஜாய், சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு செலிப்ரேட்டட் பர்சன், ஒரு செலிப்ரிட்டி அவங்க ஸ்கூலுக்கு திரும்ப வராரு. அவருக்கு தன்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ஃபன்னியாக அவர் நரேட் பண்ணுறாரு. இது ஃபன்னியாக நரேட் பண்ணும்போது நிறைய விஷயங்களை காட்டுறாங்க. ஆனால் கொஸ்டின் என்னென்னா, இது உண்மையிலேயே ரொம்ப ஃபன்னியாக இருக்குதான்றது தான் ஒரு கொஸ்டின். பாசிட்டிவாக சொல்லணுன்னா, நல்ல பியூட்டிஃபுல்லி அழகாக பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு வில்லேஜ், அந்த மெமரிஸ், அந்த சீனிக்காக இருக்கும். ஸோ இட்ஸ் பியூட்டிஃபுல். அண்ட் வாட் குட் பி பாயிண்ட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா, இது ஒரு ஜானர் ஆஃப் ஹியூமராக ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்களா, ஒரு கொமேடியனை வச்சு நம்ம பண்ணுறோன்றதுனால எல்லாம் சிரிச்சிருவாங்களா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். மூணாவதாக பேசப்படுற ஒரு இமோஷன் வண்டர், அக்னி, ப்ராஜெக்ட் அக்னி. இது கார்த்திக் நரேன் பண்ணியிருக்கிறாரு. இந்த இமோஷன் ரொம்ப முக்கியமான ஒரு இமோஷன். ஏன்னா பிகினிங் ஆஃப் ஃபிலாசபி, எவ்ரி ஃபிலாசபி ஸ்டார்ட்ஸ் வித் வண்டர் அப்படின்வாங்க. ஒரு அற்புதம், ஒரு சர்ப்ரைஸ், ஒரு விஷயத்தை, ஒரு யூனிவர்ஸை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம அதை கொஸ்டின் பண்ணணும். ஏன், எப்படி நடக்குது அப்படின்னு. ஸோ இவ்வளோ விஷயங்களை கொடுக்குற ஒரு இமோஷன் தான் இந்த வண்டர், த வாவ் எக்ஸ்பீரியன்ஸ், த வாவ் ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. இதில் பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, அரவிந்த் சாமி, பிரசன்னா, இந்த காஸ்டிங் இஸ் ஸோ பியூட்டிஃபுல். இந்த டிஃபிகல்ட்டான ஒரு விஷயங்களை சிம்பிளாகவும் சொல்லலாம், சிம்பிளான விஷயங்களை காம்ப்ளெக்ஸாகவும் சொல்லலாம். என்னுடைய ஒப்பீனியன் கேட்டால் ஒரு சிம்பிளான விஷயத்த காம்ப்ளெக்ஸாக சொன்ன மாதிரி இருக்குது. த ஃபோர்த் இமோஷன் டிஸ்கஸ்ட், ஒரு மாதிரி அருவருப்பு. இதை பாயசம் அப்படின்ற ஒரு டைட்டிலில் படமாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, த செட்டிங் ஆஃப் இட் 1965 அந்த டொனாலிட்டி அண்ட் தி ஆக்டிங் ஆஃப் இட், அந்த ஒரு வெட்டிங் சீன் எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். இதனுடைய லாப் சைடு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பெரியவர் ஒரு இன்செக்யூரிட்டி, ஒரு ஜெலசினால் ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. இது டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரு டிஸ்கஸ்டிங்கான விஷயத்தை நம்ம பண்ணுவோம். ஆனால் என்ன விஷயம் நம்மளை அதை எடுத்துகிட்டு போய் அதை பண்ண வைக்குது? பிகாஸ் ஸ்டோரி ஹாஸ் டு பி வெரி கம்பல்லிங். என்னுடைய சிச்சுவேஷன் இஸ் ஸோ பேட், என்னால் எதுவுமே ஏற்றுக்க முடியும். என்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது, என்னை எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை பாசிட்டிவாக பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணுமா அப்படின்னா ஒரு கம்பல்லிங் சிச்சுவேஷனில் நான் கிடையாது. ஸோ மேபி ஸ்டோரி இன்னும் கம்பல்லிங்காக இருந்திருந்தால் அவர் பண்ணுற அந்த ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக ஒரு அருவருப்பு கொடுத்துருக்கும். ஆனால் அதில் பெருசாக நமக்கு எந்த ஒரு அருவருப்பும் ஏற்படலைன்றது தான் இந்த ஒரு பிரச்சனை. இதில் ஃபிஃப்த் இமோஷன் பீஸ், ஒரு அமைதி. இதை ஒரு அழகான ஒரு எல்டிடி ஃப்ரண்ட் லைனுக்கும் ஒரு ஸ்ரீலங்கன் ஆர்மியோட ஃப்ரண்ட் லைனுக்கும் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு செட்டிங்கில் பண்ணியிருக்கிறாங்க. பியூட்டிஃபுல்லி டன். அஃப்கோர்ஸ் ஒரு 13 மினிட்ஸ் சிங்கிள் சீக்வன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இட்ஸ் அன் அமேசிங் எஃபர்ட் ஃப்ரம் த டைரக்டர். கண்டிப்பாக பாசிட்டிவாக சொல்லணும்னா இந்த ஒரு ஷார்ட்டை பாசிட்டிவாக சொல்லலாம். வாட் குட் பி த ப்ராப்ளம் அப்படின்னா, என்ன அந்த பீஸ், அந்த அமைதி தான் அங்கே முக்கியமான ஒரு சென்ட்ரல் இஷ்யூ. இது நான் அமைதியை தேடி வர்றேன், தேங்க்யூ அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் கிடையாது. நான் ஒரு சாதிக்கிறேன், என் உயிரை கூட கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனில் என் மனசில் மற்றவங்களுக்காக நான் செய்யும் போது, மற்றவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது எனக்கு ஏற்படுகின்ற ஒரு அமைதி, ஒரு இன்னர் பீஸ் தான் இங்கே ரொம்ப டாமினண்ட்டாக இருந்திருக்கணும். அது காம்ப்ரமைஸ் ஆகிருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும் நம்ம மனசில் எழுது. சிக்ஸ்த் இமோஷன் கோவம், ஆங்கர், ரௌத்ரம். ஸோ இது அரவிந்த் சாமி அவருடைய டெபியூ. கண்டிப்பாக நம்ம இதை அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா அவங்களுடைய டீமே ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு டீம். சந்தோஷ் சிவனுடைய கேமரா, ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக், அண்ட் தென் ஈவன் இந்த காஸ்டிங் வைஸ் அம்மா, அந்த 2 பசங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஏற்படுற ஒரு இமோஷன்.
ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியாக தான் இருக்குது. வாட் இஸ் அ ப்ராப்ளம் இன் திஸ் ஃபில்ம் அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக ஒரு ஒரு இமோஷன்ஸை ஒரு ஒரு கோவத்தை கொண்டு வர ஒரு விஷயமா, ஒரு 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 பேடான சிச்சுவேஷனில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அதனால் ஏற்படுகின்ற ஒரு ஒரு பிரச்சனையை வந்து அந்த குழந்தைங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. பட் இஸ் இட் வெரி ரியலிஸ்டிக் வே ஆஃப் எக்ஸ்ப்ரெஸிங் ஒன்ஸ் இமோஷன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஒரு ஆங்கர்ன்றது வந்து ஒரு சாதாரணமாக என்னுடைய சிச்சுவேஷனில் வர ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு ட்ரமாட்டிக் ஆங்கராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நெக்ஸ்ட் இமோஷன் வந்து பயம், ஃபியர், டெரர். இதை வந்து இன்மைன்ற ஒரு டைட்டிலில் அழகாக சித்தார்த், பார்வதி 2 பேருமே ப்ரில்லியண்ட்டான ஆக்டர்ஸ் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன வயசில் திருமணம் பண்ணிட்டு போகிற ஒரு பொண்ணு ஒரு ரொம்ப பெரியவரை கல்யாணம் பண்ணிக்கிறா. எப்படி அவர் இறந்துருவார், அதுக்கப்புறம் ஷீ கேன் ஹாவ் அவர் ஓன் லைஃப்ன்ற ஒரு ட்ரீமோடு போகிற பொண்ணுக்கு நிறைய விஷயங்கள் தப்பாக போகுது. இதெல்லாம் அவர் எடுக்கிற ஒரு சில முயற்சிகள், அவர் செய்கிற ஒரு தவறுனால் ஏற்படுகின்ற ஒரு இன்னர் கில்ட், அந்த கில்ட் வந்து அவருக்கு ஒரு ஃபியராக மாறி டு த பாயிண்ட் ஆஃப் ஒரு மாதிரி ஒரு டிசாஸ்டரை நோக்கி போகிற மாதிரியான ஒரு விஷயம். இந்த இமோஷன், பேசப்படுற இமோஷன் வந்து ஃபியர். பாசிட்டிவான விஷயம் என்னென்னா மேக்கிங் வைஸ், அந்த செட்டிங் வைஸ் ஸோ பியூட்டிஃபுல்லி ஒரு ரொம்ப ஃபில்மிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் நெகட்டிவான ஒரு சைடு வந்து என்னென்னா, ஒரு உண்மையிலே பயத்தை உண்டாக்குற ஒரு பிளாட்டாக அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாரர் ஃபிலிம் பார்த்துட்டு நம்மலாம் பயந்துட்டுருப்போம், கண்ணை முடிப்போம், குனிஞ்சிப்போம். அந்த மாதிரி ஒரு பயம் இதில் வருதா அப்படின்னா இட்ஸ் அ வெரி பிக் கொஸ்டின் மார்க் அகெயின். நெக்ஸ்ட் இமோஷன் வந்து கரேஜ், வீரா. இது வந்து ஒரு அதர்வாக்கும் கிஷோருக்கும் நடக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட். எப்படி வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு நக்சலைட்டை பிடிக்க போகும்போது பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டிங்கில் நடக்குது. அதில் எப்படி அவங்க 2 பேருடைய கான்வர்சேஷன்ஸ் வந்து எப்படி நடக்குது, அதில் எப்படி வந்து அவருடைய கரேஜ், ஈச் ஆஃப் தம் அவங்களுடைய கரேஜ் எப்படி டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய கரேஜ் மட்டுமும் கிடையாது, இது நக்சலைட்டோட கரேஜை பற்றியும் பேசுது. அதோட பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய ஒய்ஃப் அஞ்சலி நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு கரேஜ் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வெயிட்டேஜ் கொடுத்துருந்தா கண்டிப்பாக 3 பேருமே தங்களுடைய வீரத்தை வந்து எவ்வளோ அவங்களுடைய சுதந்திரத்துக்காக அவங்க வீரத்தை எப்படி வந்து வெளிப்படுத்துகிறாங்கன்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். நெகட்டிவாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, உண்மையிலே எல்லாருடைய கரேஜ் வந்து அங்கே வெளிப்படுதா அப்படின்னா மேபி அதர்வானுடைய அந்த கோபம் வந்து உண்மையிலே வெளிப்படுதான்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது நமக்கு. கடைசியாக பேசப்படுற ஒரு இமோஷன் வந்து லவ். இந்த லவ்ன்றது வந்து ஒரு கம்பேஷன் அந்த மாதிரியான ஒரு லவ் கிடையாது. இது வந்து ஒரு காதல், ஒரு அட்ராக்ஷன், ஒரு இன்ஃபேக்சுவேஷனை பற்றி பேசுகிற விஷயம். ஜிவிஎம்க்கு இது வந்து ரொம்ப ஒரு பரிச்சயமான ஒரு ஸ்டைல். சூர்யாவும் அதில் ஒரு பெரிய மாஸ்டர். இந்த ஒரு ஜானரில் நடிக்கிறதுக்கு அவர் இமோஷன்ஸ் வெளிப்படுத்துகிற விதம் இதெல்லாம் ஸ்கிரிப்ட் வைஸ், ரைட்டிங் வைஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து என்னென்னா இட்ஸ் அ டிப்பிக்கல் ஜிவிஎம் ஸ்டைல். அஃப்கோர்ஸ் வாட் ஆர் த பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சாங்ஸ் ஆல்சோ டன் வெல். அந்த ஆக்டிங் வைஸ் சூர்யாவோட இமோட் பண்ணுற விஷயம், அம்மாவுக்கும் அவருக்கும் நடக்கிற ஒரு விஷயம், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக நம்ம சொல்லலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் நெகட்டிவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இட்ஸ் அ டிப்பிக்கல் ஸ்டீரியோடிப்பிக்கலாகவே மாறிடுச்சு இது வந்து ஜிவிஎம்மோட ஸ்டைலாக. அண்ட் அஃப்கோர்ஸ் பிரக்யா மார்ட்டின் இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து கரெக்டாக சூர்யாவுக்கு மேட்சிங்காக இருக்கிறாங்களா அப்படின்னா மேபி செலெக்ஷன் ஆஃப் த காஸ்டிங் கூட பீன் அ ப்ராப்ளம். பட் நவரசா இன் ஜென்ரல் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆஸ் அ ப்ராஜெக்ட் நவரசா இட்ஸ் கமெண்டபிள். கண்டிப்பாக மணிரத்னம் சாருக்கும் சரி, ஜெயேந்திரன் சார் அவர்களுக்கும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த நோபல் காஸ் ஆஃப் ப்ரமோட்டிங் ஆர் ஹெல்பிங் இந்த ஆர்டிஸ்ட் இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில் கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் டு தெம். அண்ட் நவரசா ஆஸ் அ ஹோல் வாட் இஸ் அ லாப் சைட் அப்படின்னு சொன்னால் திஸ் இஸ் நாட் அ சீரீஸ். இதெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. ஒரு இமோஷன் வந்து இன்னொரு இமோஷன் லீட் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு கேரக்டர் 9 இமோஷன்ஸ்லேயும் போகிற மாதிரியும் இல்லை. இது இண்டிவிஜுவலாக ஸ்டாண்ட் அலோன் பீசஸ். 9 cooks கம்மிங் அண்ட் டூயிங் 9 டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ். இட் இஸ் நாட் லைக் வந்து ஒரு குக் வந்து 9 டிஷ்ஷை கொடுக்குறாங்க அப்படின்னா வி கேன் ஹாவ் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், ஒரு அவங்களுடைய கைப்பக்குவம் இருக்கும். 9 பேர் 9 டிஷ்ஷை கொடுக்கும்போது 9 மாதிரி தான் இருக்கும். ஸோ நவரசா ஆல்சோ ஃபால்ஸ் இன் டு தட் பர்டிகுலர் கேட்டகரி. தேங்க்யூ.